நான் வீட்டுல தண்ணி லைன் போய் புடஞ்சிருச்சுன்னா அதுல இருந்து தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கு. அதை நுப்பாட்டுறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? தம்பி பைப்ல வந்து கிராக் வந்து சின்னதா இருக்கா இல்ல பெருசா இருக்காப்பா? நான் லைட்டா தானே கிராக் இருக்கு. ஆனா எனக்கு அர்ஜென்டா சீல் பண்ணணும், ஏன்னா நல்ல தண்ணி வந்துட்டே இருக்கு. இந்த கிராக் வந்து நீ சீல் பண்ணணும்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் டேப்னு ஒண்ணு இருக்கு. இது பாத்தீங்கன்னா லீக்கேஜ் ரிப்பேர்னே சொல்லுவாங்க. இந்த டேப்பை யூஸ் பண்ணி நீங்க வந்து கிராக்கை சீல் பண்ணிக்கலாம். இந்த டேப் போட்டு ஓட்டினா தண்ணி லீக் ஆகாம இருக்குமா? தம்பி இந்த டேப்ல பாத்தீங்கன்னா மொத்தம் 3 லேயர் இருக்கும்பா. டாப் லேயர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் ஃபாயில்ல இருக்கும். மிடில் லேயர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூட்டைல் ரப்பர், அப்படி இல்லைன்னா ரப்பரைஸ்ட் அடிசிவ்னு சொல்லுவாங்க. இந்த அடிசிவ் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிக்கியாவும் பிளெக்சிபிளாவும் வாட்டர் ப்ரூஃப் பாண்டாவும் செயல்படும். அப்புறம் பாட்டம் லேயர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை பிரிச்சுட்டு நீங்க கிராக்ஸ், ஹோல்ஸ், ஜாயின்ட்ஸ் அந்த மாதிரி இடத்துல கூட நீங்க ஒட்டிக்கலாம். நான் இதை எப்படி நான் யூஸ் பண்றது? தம்பி ஃபர்ஸ்ட் லீக் ஆன ஏரியாவை கிளீன் பண்ணிட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கிராக்குக்கு ஏத்த மாதிரி சைஸ்ல இந்த வாட்டர் ப்ரூஃப் டேப்பை கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பிவிசி ஸ்டிக்கர்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாட்டம் லேயரை வந்து நல்லா பிரிச்சுட்டு இதை அப்படியே வந்து அதுல போயிட்டு ஸ்டிக் பண்ணி நல்லா அழுத்தி பிடிச்சி ஒட்டிக்கோங்க. அவ்வளவுதான், ஈஸி பீஸியா நம்ம ஒட்டிக்கலாம். நான் இதை வேற எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாமா? இந்த டேப் பாத்தீங்கன்னா கிராக், ஹோல்ஸ், ஜாயின்ட்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்றது மட்டும் இல்லாம இதை வந்து பாத்தீங்கன்னா பிவிசி பைப்பு, அப்புறம் ஸ்டீல் பைப்ஸ், அப்புறமேட்டு வாட்டர் ட்ரம்மு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரூஃப் ஷீட்ஸ், அப்புறம் விண்டோஸ்ல கிராக் இருந்துச்சுன்னா அங்கெல்லாம் கூட இதை ஒட்டிக்கலாம். இதோட இன்னொரு மெயினான யூசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இது அண்டர் வாட்டர் அப்ளிகேஷன்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அந்த டேப் ஆல்ரெடி கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.